ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. மெர்க்குரி தமிழ் வேர்ல்டு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, வென்ட்ரா பம்பு அன்பாக்சிங் ப்ளஸ் ஃபிட்டிங் ரெண்டையுமே பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணுறது வந்து ஒரு குட்டி தம்பி தான் பண்ண போகுதுங்க. அன்பாக்சிங்கு இந்த வீட்டுக்காரரு பையன் மோகித்து பாருங்கள். இன்றைக்கி அன்பாக்சிங் அவர் தான் பண்ண போகிறாரு. எப்படி பண்ணுறாருன்னு பாருங்கள். அந்த சின்ன தம்பி வென்ட்ரா பம்பு வந்துங்க 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்குங்க. ஷார்ப் கம்பெனியோடது. ஷார்ப் கம்பெனி 1வது யூனிட்டில் வந்து தயாராகிறது. இந்த வென்ட்ரா பம்பு வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 சப் வாங்கி போட்டிங்கன்னா அருமையாக ஓடு. அந்த மாதிரி எம்ஆர்பி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு பக்கமாக வருதுங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு 8 ரூபா கண்டிஷனுக்கு கிடைக்கிதுங்க. இந்த மோட்ரு வந்து தம்பி வந்து பாருங்கள் பேக்கிங் கட் பண்ணுறாப்புல. கட்டரை வச்சு பாருங்கள், சின்ன தம்பி கட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் தான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறாருங்க இந்த மோட்ரு. பாருங்கள், ஒன்றுன்னா கட் பண்ணுறாரு. கட் பண்ணிட்டாரு. அடுத்து பாருங்கள் ஓப்பன் பண்ண போகிறாரு சின்ன தம்பி மோகித்து. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஒவ்வொரு பொருளாக எடுத்து காமிக்க போகிறாரு. இப்போ தான் உள்ளே என்னென்ன இருக்குதுன்ட்டு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே இருந்து வாரண்டி கார்டு எடுத்துக்கிறாப்புல. உள்ள வாரண்டி கார்டு யூஸர் மேனுவல் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு புனல் ஒன்று வச்சுருக்காங்க தண்ணி ஊற்றுறதுக்கு. அடுத்து பார்த்தா இன்சுலேஷன் டேப் இருக்குங்க. அடுத்தது பெண்டு பைப் இருக்குது. அடுத்தது மோட்ரு. ஸ்டார்ட்ரு ஓப்பன் பண்ணுறாப்புல. அடுத்தது சின்ன தம்பி பாருங்கள், ஸ்டார்ட்ரு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. பாருங்கள், ஸ்டார்ட்ரு ஓப்பன் பண்ணி காமிக்குது சின்ன தம்பி மோகித். இதான் ஸ்டார்ட்ருங்க. ஸ்டார்டரில் வந்து உங்களுக்கு மீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. மற்ற பிராண்டில் வந்து மீட்டரெலாம் வராதுங்க. இதில் வந்து ஆம்ஸ் மீட்டரு தனியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டார்டரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மற்ற கம்பெனியில் வந்து ஓப்பன் வெல் சப்மர்சிபிள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டார்டரில் வந்து மீட்டர் கொடுக்க மாட்டாங்க. இதில் மட்டும் உங்களுக்கு ஷார்ப் கம்பெனியில் மட்டும் வென்ட்ராவில் வந்து உங்களுக்கு ஹேம்ஸ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா மோட்ரு ஃபிட்டிங் அடுத்தது நடக்குதுங்க. இந்த ஃபிட்டிங் வந்து நம்ம தலைவர் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து பெண்டு பைப்பு, பிவிசி பெண்டு பைப் போட்டுக்கலாங்க. பெண்டு பைப் வந்து மேலே பார்த்த மாதிரி தான் நிற்கணுங்க. இது வந்து நல்லா கையில் டைட் பண்ணிக்கங்க. டப்லான் போடுறோன்னா போடலாம், இல்லாட்டி விட்டுடலாம். ஏன்னா கீழே இருக்கிற பைப் தாங்க. அதனால் போடுறோன்னா நீங்கள் போட்டுக்கலாம். செல்லாக்கெல்லாம் தேவையில்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு 2 அந்த ரவுண்டாக கிளாம் மாதிரி இருக்கிறத கழட்டிக்கலாங்க. கழட்டிட்டு நம்ம கயிறு அதில் தான் கட்ட போகிறோங்க. இதில் தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோங்க. பாருங்கள் விவர்ஸ், அந்த புனல் சின்ன தம்பி வச்சுக்கிறாப்புல. புனல் வழியாக தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். அது வந்து கம்பெனிலேயே கொடுக்குறாங்க. இந்த புனல் வந்து இந்த வென்ட்ரா பம்புக்கு வந்து ஷார்ப் கம்பெனி மோட்டாருக்கு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. பார்த்திங்கன்னா சின்ன தம்பி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுது. உள்ள டம்ளரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஊற்றுது பாருங்கள் தண்ணி. மோட்ரு நானே ஃபுல் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக ஊற்றி விடுதுங்க. ஃபுல்லாகிடுச்சுங்க தண்ணி. இப்போ வெளியே வருது பாருங்கள். இப்போ திருப்பி அதே தம்பி பாருங்கள், சின்ன தம்பி மோகித் வந்து நானே அந்த இதெல்லாம் டைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைட் பண்ணிகிட்ருக்குது. பாருங்க எப்படி டைட் பண்ணுறது பாருங்க. அவ்வளோதான், டைட் வச்சாச்சு சின்ன தம்பி. ரெண்டையும் நல்லா டைட் வச்சுக்கிச்சுங்க. இனி அடுத்து வந்து நம்ம இதுக்கு கயிறு கட்டிடலாங்க. கயிறு கட்டணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதுலேயே போட்டிருப்பாங்க. மோட்ரு வந்து நம்ம தண்ணியில் ஃபில் பண்ணிட்டு தான் வந்து தண்ணி இறக்கணுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டர் வந்து ஒரே ஒரு ஆணி அடிச்சுட்டு அதில் நம்ம ஃபோட்டோ எப்படி தொங்க விடுறோங்க அந்த மாதிரி வந்து மாட்டிக்கலாங்க.
மாட்டிட்டு ஒரு ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் நியூட்ரல், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்ஒய்பி கொடுத்திங்கன்னா இதனுடைய கனெக்ஷன் அவ்வளோதான், ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. உங்களுக்கு வந்து ஆம்ப்ஸ் மீட்ரு மோட்டர் ஓடும்போதே ஆம்ப்ஸ் எடுக்குங்க, எவ்வளோ ஆம்ப்ஸ் போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கலாம். கீழே பார்த்திங்கன்னா பேஸு, நியூட்ரல், ஆர், ஒய், பி இப்படி தான் நம்ம லைன் கொடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து பேஸ் நியூட்ரல் கொடுத்துக்கலாம். பேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டு அப்புறம் ஆர்ஒய்பி கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதான் பேஸ் நியூட்ரல் நம்ம மெயின்லேருந்து எடுத்துருக்குறோம். இந்த ஃபேஸ் நியூட்ரலுங்கிற இடத்துல நம்ம இப்படி கொடுத்துடலாம், அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸு, ரெண்டாவது நியூட்ரல், அப்புறம் மோட்டர்லேருந்து அவுட்புட்டு, மோட்டருக்கு போகிற அவுட்புட் வந்து ஆர்ஒய்பி, அவ்வளோதாங்க. ரெட் கலர் ஒன்று, மஞ்சள் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று கொடுத்திங்கன்னா வேலை முடிஞ்சது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜி பெண்டு போட்டுக்கிறேங்க, ஒரு கப்ளிங் போட்டு ஒரு பச்சோஸ் காலர் போட்டு ஏற்றி விட்டுங்க. இது எதுக்குன்னா நம்ம பச்சோஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக மாட்டினோங்கன்னா, கொஞ்சம் லூஸ் விட்டு மாட்டினோங்கன்னா அந்த பச்சோஸ் மடங்கிடு. அதனால் வந்து இந்த மாதிரி பெண்டு போட்டிங்கன்னா நீங்கள் பச்சோஸ் உள்ளே மடங்காது. அதுக்கு வேண்டி இந்த மாதிரி நம்ம வந்து பெண்டு போட்டுட்ருக்குறோம். அடுத்து வந்து நம்ம தலைவர் வந்து ஜாயின் போட்டிருக்கிறாரு. ஒயர் வந்து கேபிள் வந்து மோட்டரோட கேபிளையுமே ஜாயின் போட்டுருக்கிறாருங்க. ஏன்னா மோட்டரில் கொடுக்குறது வந்து ஒரு 2 மீட்ரு அல்லது அதிகபட்சம் 3 மீட்ரு, அதோட அதிகபட்சம் குறைஞ்சது ஒரு 5 மீட்ரு வரைக்கும் கொடுப்பாங்க ஒரு சில மோட்டரு. லோக்கல் மோட்டரில், கம்பெனி மோட்டரில் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மீட்ரு வரைக்கும் அதிகபட்சமாக நம்மளுக்கு 10 அடி கொடுப்பாங்க. இது மிச்சம் வைக்கிறது வந்து நம்ம வந்து அடிஷ்னலாக ஜாயின் போட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி இருந்ததுனால ஸ்டார்டர் கொண்டு வைக்கலாங்க. இது வந்து கீழ் தொட்டிக்குள்ளே தான் இருக்கிற அளவுக்கு இதில் வந்து உங்களுக்கு இதில் கேபிள் வருங்க. தொட்டி அளவுக்கு தான் வந்து சேர்ந்து பார்த்துக்குங்க. தொட்டியிலேருந்து அதே தொட்டிக்கே பத்தாதுங்க, 2 அடிக்கு கீழே தான் இருக்குங்க. அந்த மாதிரி தான் வந்து சேரும் ஒரு சில மோட்டரில், கம்பெனி மோட்டரில். இப்போ பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப் டேப் வந்து நம்ம மேலே வாட்டர் ப்ரூஃப் டேப் வந்து அந்த ஜாயிண்ட் ஒவ்வொரு கேபிள் ஜாயிண்ட்டுக்கு அடிச்சு விட்றலாம். ஜாயிண்ட் வந்து தெளிவாக காட்டுறீங்கன்னா சொல்லாதீங்க வியூவர்ஸ். ஜாயிண்ட்டுக்குன்னு தனி வீடியோ போடுறேங்க, ஒரு வீடியோ. ரன்னிங் ஜாயிண்ட்டு எல்லா ஜாயிண்ட்டும் ஒவ்வொரு மல்டி ஜாயிண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. இது ஜாயின் பண்ணி முடிச்சிட்டாரு. மேலே எம்ஆர்எஃப் டேப்புக்கு மேலே ஒரு இன்சுலேஷன் டேப்பு மறுபடியும் அடிச்சிடலாங்க. திருப்பியும் மேலே வந்து எம்ஆர்எஃப் டேப் அடிச்சுக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் நீங்கள் வந்து இன்சுலேஷன் டேப் அடிக்கணும். இவ்வளோ டைமு, அதாவது இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து குறைஞ்சது 4 டைமாவது டேப் அடிச்சு விடணும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே போட போகிறோங்க. அதனால் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டு லீக்கேஜ் வந்துடக்கூடாது. அதனால் வந்து 4 டைம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எம்ஆர்எஃப், மறுபடியும் வந்து ஆர்டினரி டேப்பு, இன்சுலேஷனு, அடுத்தது பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப் டேப்பு, மறுபடியும் இப்போ லாஸ்ட்டாக வந்து இன்சுலேஷன் டேப் அடிச்சு நிறுத்திடுறேங்க. அவ்வளோதாங்க. இன்சுலேஷன் டேப் வந்து நீட்டாக வந்து அடிச்சிடலாங்க. திருப்பி நீங்கள் வந்து முடிஞ்சளவு வந்து டேப்பு வந்து நெருக்கமாக 2 லேயர் அடிச்சிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஹீட்டர் வச்சு ஹீட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பைப்பு வந்து பச்சோஸ் ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து நிலத்தொட்டியில் போட்டு விட்டோம். அதனால் வந்து இப்போ மேலே மட்டும் ஹீட் பண்ணி மோட்டரில் ஏற்றுற பாயிண்ட் மட்டும் நிறுத்தியிருந்தோம். அதனால் இப்போ வந்து ஹீட் பண்ணி ஏற்றியாச்சுங்க. அதை வந்து இவ்வளோதாங்க முடிஞ்சது. பச்சோஸ் ஏற்றினோடனே வேலை முடிஞ்சது. நீ மோட்டர் வந்து நம்ம தொட்டியில் இறக்கிடலாம். இது வந்து 1 HP மோட்டருங்க. வென்ட்ரா கம்பெனி, ஷார்ப்பு வென்ட்ரா. இதனுடைய ரேட்டு வந்து 8000 ரூபாய் பக்கமாக வருதுங்க. எம்ஆர்பி ரேட்டு வந்து 10,000 ரூபா வருதுங்க. இப்போ வந்து மோட்ரு உள்ளே இறக்கியாச்சு தண்ணிக்குள்ள, அவ்வளோதாங்க. ஸ்டார்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ ஸ்டார்டர் கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. நம்ம பார்த்திங்கன்னா ஆர்ஒய்பி அப்படின்னு லைனாக கொடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து பேஸ் நியூட்ரலு, அடுத்து பார்த்திங்கன்னா ஆர்ஒய்பி, அவ்வளோதாங்க. லைனாக முடிஞ்சுது. கனெக்ஷன் இவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு கனெக்ஷனு இவ்வளோதான் வருதுங்க. ஸ்டார்டருக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ஃபேஸு, அடுத்தது நியூட்ரலு, ஆர்ஒய்பி, இவ்வளோதான் வேலை முடிஞ்சதுங்க. ஸ்டார்டரோடைய கனெக்ஷன். நீங்கள் மோட்டர்லேயும் இணைக்கும் போது ஆர்ஒய்பி கரெக்டாக இணைச்சிட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு லைன் கொடுத்திங்கன்னா ஓடிட்டே இருக்குது லைனு. மோட்ரு அருமையாக ஓடுங்க. பார்த்தீங்களா, மோட்ரு அருமையாக தண்ணி எடுத்துச்சு. ஃபுல் கோர்ஸில் தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, பைப் வழியாக வந்து ஊற்றுங்க டேங்க்குள்ளே. எப்படி தண்ணி ஊற்றுங்கிறதுக்கோசரம் உங்களுக்கு காமிக்கிறது வேண்டி மேலே வந்துருக்கு டேங்க்கு. அருமையாக ஊற்றுங்க. நன்றி, வணக்கம்.